ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எண்ணிலேருந்து டி வரைக்கும் உள்ள லெட்டருக்குரிய சவுண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். டிலே பண்ணாமல் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணை எப்படி ப்ரொனன்சியேஷன் பண்ணணும் அப்படின்னா ஆ க்யூக்கு தனியாக சவுண்ட் கிடையாது, ஆனால் அது யூவோட சேர்ந்து வரப்ப குவா அப்படி ப்ரொனன்சியேஷன் ஆகும். அதுக்குரிய வேர்டு எழுதுகிறப்ப நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஓகே, இப்போ இதுக்குரிய வேர்ட்ஸை பார்ப்போம். ஏ நே நெட் ஆ இன் ஆன் ப் ஏ பே இன் பென் கு qua yi qui in queen r a rat rat s e seat sit t a t in 10. ஓகே பேரண்ட்ஸ், இப்போ உங்களோட ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் உங்கள் குட்டீஸ்க்கு எண்ணிலேருந்து டி வரைக்கும் உள்ள லெட்டருக்குரிய சவுண்டை டீச் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் அந்த வேர்ட்ஸையும் சேர்த்தே டீச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் குட்டி சவுண்ட்ஸோட வேர்ட்ஸையும் ரீட் பண்ண பழகுவாங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.